ஹாய் சொல்லுங்க. சொல்லுங்க ஹாய் சொல்லுங்க. அப்ப நீங்க ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் சொல்லுங்க. இப்போ நம்ம பெங்களூரில் இருக்கிறோம். பெங்களூரில் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? லூலு மாலில் ஷாப்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். எனக்கு தேர்ஸ்டே செம்ம கூட்டம் தேர்ஸ்டேக்கு. ஏன்னா எல்லாமே கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் அந்த மாதிரி எல்லாமே ஷேர் பண்ணுறதுனால ஒரே கூட்டம். நம்ம ஃபஸ்ட்டு ஃபுட் கோர்ட் வந்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து பர்கர் ஆர்டர் பண்ணியிருக்கோமா சாப்பிட? பர்கர் ஆர்டர் பண்ணியிருக்கோமா சாப்பிட? ஓகே, ஸோ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாமா? எங்கே ஷவர்மா உள்ளே இருக்குது. காரமாக இருக்கா? நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போயிடலாம். ஸோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போயிடலாம். चीज़ ले लेगा चीज़ लो ना चीज़ ला KFC தான் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டா. லார்ஜ் வாங்குனீங்க என்ன? இது கூட இது வராது. இது மீடியம். இது குட்டி குட்டியாக கிடைக்கும்ல. அப்புறம் ரெகுலர் நம்ம வாங்கியிருக்கோம். கம்ப்யூட்டர் நீட்டாக போனோம். ஓ நீ தான் ஆர்டர் பார்த்தியா? ஓகே மேலே நின்றுனா அது கூப்பிட்டு கம்ப்யூட்டர் ஆர்டர் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே அது லீவ் டாபிக் சரியாக இருக்கு. சிக்கனை பிடிச்சிட்டு நீ பர்கரை சாப்பிட சிக்கியா? ஆக்சுவலி ஜிஞ்சர் பர்கரோட கிளாசிக் பர்கர் சூப்பராக இருக்கும். சிக்கன் மட்டும் தான் பிடிக்குது. எல்லாம் பிடிக்கிறது இல்லையா?
பியோர் வெஜிடேரியன் இல்லையா? நீங்க பியோர் வெஜிடேரியனா பொறுத்து என்ன பண்ணிருப்பீங்க? Stop it.